நம்ம அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச். ஸோ வாட் இஸ் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்? இட்ஸ் அன் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் இன் இங்கிலீஷ் கிராமர். இட் மென்ஷன்ஸ் ஹவ் வேர்ட்ஸ் ஆர் கேட்டகரைஸ்ட் இன் அ சென்டென்ஸ். இங்கிலீஷில் 8 பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் இருக்குது. பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை தமிழில் சொல் இலக்கண கூறுகள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ லெட்ஸ் நவ் சி வாட் த 8 பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் ஆர். நவுன்ஸ், வேர்ப்ஸ், adjectives, adverbs, prepositions, pronoun, conjunction, interjection. These are the 8 parts of speech in English. On seeing too many classifications, you may feel this would be difficult. ஆனால் இது ரொம்ப சிம்பிள் தான். For a clearer understanding, let me explain with an example. Sudha has a beautiful car. Here the words Sudha and car, both of these are nouns. The word has is a verb. The word beautiful is an adjective. So, இப்படிதான் ஒரு சென்டென்ஸில் according to its usage, words-ஐ categorize பண்ணுறதுதான் parts of speech. Okay, now let's learn about the first part of speech, that is the noun. Noun is the naming word in a sentence. Noun அப்படிங்கிறது தமிழில் பெயர்ச்சொல். It could be names of places, people, things, animals, anything. The word noun is taken from the Latin word nomen, meaning name. Now look at this example. Ramu has a car. Here Ramu and car, both of these are nouns because they name something. Because they name a person and a thing. A person named Ramu and a thing, a car respectively. And similarly, Sam likes chocolates. Here the words Sam and chocolates are both nouns. Sam is the name of a person and chocolates is a thing. And English la in the nouns idayume inno 8 parts a piripaanga. It's further divided into 8 types. They are proper nouns, common nouns, countable, uncountable, concrete noun, abstract noun, collective noun and compound noun. Now we learn each of the type in detail. So let's get started with what a common noun is. Common noun அப்படினா என்ன? Common noun is the name given to a group of places, people, things. It is not specific or unique but addresses a large community. நம்ம ஒரு wider or broader கேட்டகரியை specify பண்ணுறதுதான் common noun. For example, months, days, countries, cities, books, movies, idellame common noun. Because we refer to a larger community. And some other examples of common nouns are restaurants, names of animals, names of gadgets, school, fruits, all these. And now moving on to a proper noun. What is a proper noun? Proper noun is the name of a particular place, person or thing. It denotes something specific or unique. Proper nouns begin with capital letters. எதாச்சும் ஒரு thing, place or person மட்டும் address பண்ண யூஸ் பண்ணுற noun தான் proper noun. இதுக்கு examples என்ன சொல்லான்னா, August, December இப்படி names of months. And Niagara Falls, Taj Mahal, these are also proper nouns as we talk about something unique. Names of people also fall under the category of proper nouns. And most importantly, names of brands like Titan, Tommy Hilfiger, Mercedes, these also are proper nouns. Okay, moving on to the next type of noun, that is countable noun. So what are these countable nouns? As the name says, countable nouns are those names of things, person or animals that can be counted. It could be one or many. எந்தெல்லாம் thing நம்மளால count பண்ண முடியுதோ அதுதான் countable nouns. So when I say table, you can count tables. How many tables are there in a room? And similarly, dogs, friends, books, chocolates. You can count how many they are in their number. So such type of nouns are countable nouns. Countable nouns are the those which you can count. And the next one is uncountable nouns. What are uncountable nouns?
திஸ் அகேன் ஆஸ் த நேம் சேஸ் தீஸ் ஆர் த நவுன்ஸ் விச் யூ கேனாட் கவுண்ட். ஸோ வென் ஐ சே வாட்டர், கேன் யூ கவுண்ட் வாட்டர்? தண்ணியை நம்மளால் எண்ண முடியாது. ஒரு தண்ணி கொடுங்க, ரெண்டு தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டோம். திஸ் இஸ் வாட் ஐ மீன் பை அன்கவுண்டபிள் நவுன்ஸ். நவுன்ஸ் விச் யூ கேனாட் கவுண்ட் ஆர் மெஷர், தட் இஸ் அன்கவுண்டபிள் நவுன். And some more examples of uncountable nouns are food, juice, data, ghee, sand and air. You cannot count any of these. So that's why they are categorized as uncountable nouns. And look at this next type of noun. It is the concrete noun. And now, what's a concrete noun? Concrete nouns are those names denoting objects that can be felt. எந்த எல்லா ஆப்ஜெக்ட்ஸை நம்மளால் தொட முடியுமோ, பார்க்க முடியுமோ, அதுதான் கான்க்ரீட் நவுன். ஸோ லுக் அட் திஸ் எக்ஸாம்பிள். பேப்பர், ஃபேன், ஹவுஸ், ஃபிங்கர், ட்ரக், சோப், இது எல்லாத்தையுமே நம்மளால் பார்க்கவும் முடியும், ஃபீல் பண்ணவும் முடியும், தொடவும் முடியும். ஸோ தட் இஸ் வை தீஸ் ஆர் கான்க்ரீட் நவுன்ஸ். அண்ட் தெர் இஸ் அனதர் டைப் ஆஃப் நவுன் just in contrast to what a concrete noun is, and that is abstract noun. So what are abstract nouns? Abstract nouns are names given to feelings, ideas, and not solid objects to feel but can only be realized. So in the examples paringa, happiness, fun, agony, generosity, idellame nammala paakavum mudiyadu, thodavum mudiyadu, touch pannavum mudiyadu. You can only realize it. Unaradha mudiyum. So that is why these are abstract nouns. So the concrete noun, abstract noun, they are like just opposite to one another. I repeat, concrete nouns are those names denoting objects that can be felt. Endella objects nammala thoda mudiyumo, paaka mudiyumo, adhu dhaan concrete nouns. And abstract nouns are names given to feelings, ideas, which can only be realized and they cannot be felt. நம்மளால் உணரதான் முடியும், பார்க்கவோ கேட்கவோ முடியாது. அதுதான் abstract noun. Now, the next type of noun is collective noun. So, what is a collective noun? As the name suggests, collective nouns are those names given to a group of things or collection of items. It could be living or non-living. இப்போது இதுக்கு தமிழ் எக்ஸாம்பிள் கொடுக்கணும் அப்படின்னா, ஆட்டு மந்தை, ஒரு குரூப் ஆஃப் கோட்ஸ், அதுக்கு யூஸ் பண்ணுறது தான் இந்த ஆட்டு மந்தை அப்படிங்கிற வேர்ட். அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லேயும், அ ஹர்ட் ஆஃப் ஷீப். திஸ் இஸ் சிம்லர் டு வாட் ஐ செட் நவ் இன் தமிழ். அ ஹர்ட் ஆஃப் ஷீப் அப்படிங்கிறது இட் டினோட்ஸ் அ குரூப் ஆஃப் ஷீப். அண்ட் சிமிலர்லி அ ஃப்ளாக் ஆஃப் பேர்ட்ஸ், பஞ்ச் ஆஃப் ஃப்ளார்ஸ். அண்ட் இப்போது there is something you need to keep in mind. You can't say a herd of people, a flock of sheep, a bunch of bees. இந்த மாதிரி மாத்தி மாத்தி சொல்லக்கூடாது. Why is that? இப்போ நான் தமிழில் சொன்ன எக்ஸாம்பிளே எடுத்துக்கோங்க, ஆட்டு மந்தை. இப்போ அந்த ஆட்டு மந்தை அப்படிங்கிறதுக்கு பதிலாக நான் ஆட்டுக்கூட்டம் அப்படின்னு சொன்னால் அது தப்பு. பிகாஸ் தேர் இஸ் அ வே விச் யூ நீட் டு ஃபாலோ டு நேம் சச் திங்ஸ். ஸோ அது அதே மாதிரி தான் இங்கேயும். This way you need to be very careful while using collective nouns in your conversation. It should be only herd of sheep. You can't mismatch it with crowd of sheep or bunch of birds like that. So I repeat, collective nouns are those names given to a group of things or collection of items. It could be living or non-living. A herd of sheep, flock of birds, bunch of flowers, crowd of people, etc. Coming to the last type of noun, the compound noun. What is a compound noun? Compound nouns are those names formed by two or more words. ரெண்டு words combine பண்ணி form ஆகிற இன்னொரு word தான் compound noun. இந்த compound nounsும் என்னெல்லாம் words combine ஆகுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி 8 types categorize பண்ணுவோம். ஸோ அது என்னெல்லாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். The first type is noun plus noun. ரெண்டு நவுன்ஸோட காம்பினேஷனில் ஃபார்ம் ஆகிற காம்பவுண்ட் நவுன். அதுக்கு எக்ஸாம்பிள் கபர்டு. கப் இஸ் அ நவுன், போர்டு இஸ் அனதர் நவுன். போத் தீஸ் நவுன்ஸ் ஜாயின் டு ஃபார்ம் அ காம்பவுண்ட் நவுன் கபர்டு.
இன்னும் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கிச்சன் கார்டன். கிச்சன் இஸ் அ நவுன், கார்டன் இஸ் அனதர் நவுன், போத் தீஸ் ஜாயின் டுகெதர் டு ஃபார்ம் கிச்சன் கார்டன். அண்ட் இன்னொன்று ஹேர் ட்ரெஸ்ஸர். ஹேர் இஸ் நவுன், ட்ரெஸ்ஸர் இஸ் ஆல்சோ அ நவுன், அண்ட் ஹேர் ட்ரெஸ்ஸர் இஸ் த கம்பவுண்ட் நவுன். டேபிள் ஃபேன், எக் ஷெல், தீஸ் ஆர் ஆல்சோ எக்ஸாம்பிள்ஸ் ஃபார் நவுன் பிளஸ் நவுன் காம்பினேஷன். அண்ட் த நெக்ஸ்ட் டைப் இஸ் நவுன் பிளஸ் வேர்ப். ஒரு நவுனும் ஒரு வேர்பும் கம்பைன் ஆகி ஃபார்ம் ஆகிற காம்பவுண்ட் நவுன். அதுக்கு எக்ஸாம்பிள் பாடி கார்டு. பாடி ஒரு நவுன், கார்டு அப்படிங்கிறது வேர்ப். கார்டு அப்படின்னா என்னென்னா டு ப்ரொடெக்ட் ஆர் டு லுக் ஆஃப்டர், அதுதான் கார்டு. ஸோ வேறு எக்ஸாம்பிள்ஸ் என்னென்னா மவுத் வாஷ், ஹேண்ட் வாஷ், இந்த மாதிரி. மவுத் நவுன், வாஷ் இஸ் அ வேர்ப். அண்ட் த நெக்ஸ்ட் டைப் இஸ் வேர்ப் ப்ளஸ் நவுன். இதுக்கு முன்னாடி நவுன் ப்ளஸ் வேர்ப் பார்த்தோம், இப்போ வேர்ப் ப்ளஸ் நவுன். இதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா வாட்ச்மேன். வாட்ச் இஸ் த வேர்ப் அண்ட் மேன் இஸ் த நவுன் ஹியர். அண்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பிளே கிரவுண்ட். பிளே இஸ் த வேர்ப் அண்ட் கிரவுண்ட் இஸ் த நவுன். த நெக்ஸ்ட் டைப் இஸ் ப்ரெபொசிஷன் ப்ளஸ் நவுன். ப்ரெபொசிஷன்ஸ் அப்படின்னா என்னன்னு இன்னும் டீட்டெயிலாக ஃபியூச்சர் வீடியோஸில் படிப்போம். பட் ஆஸ் ஆஃப் நவு ப்ரெபொசிஷன் அப்படிங்கிறது தே ஆர் வேர்ட்ஸ் விச் டினோட் பொசிஷன் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ ஹியர் இன் தி எக்ஸாம்பிள் இன் பாக்ஸ், இன் அப்படிங்கிறது ப்ரெபொசிஷன் அண்ட் பாக்ஸ் இஸ் த நவுன். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஓவர் கோட். ஓவர் இஸ் த ப்ரெபொசிஷன் அண்ட் கோட் இஸ் த நவுன். ஓகே, த நெக்ஸ்ட் டைப் இஸ் ஜெரண்ட் ப்ளஸ் நவுன். இதுக்கு எக்ஸாம்பிள் ஸ்விம்மிங் பூல். இப்போ ஜெரண்ட் அப்படின்னா என்ன? லெட்ஸ் டேக் திஸ் எக்ஸாம்பிள். ஸ்விம்மிங் இஸ் அ குட் எக்ஸசைஸ். ஜென்ரலி ஸ்பீக்கிங் த வேர்ட் ஸ்விம் இஸ் அ வேர்ப். ஆனால் இந்த கான்டெக்ஸ்டில் ஸ்விம்மிங்கிற வேர்டு நவுனாக ஆக்ட் ஆகுது அண்ட் நாட் ஆஸ் அ வேர்ப். ஸோ வேர்ப்ஸ் விச் டேக் த ரோல் ஆஃப் அ நவுன் இன் சர்டன் சென்டென்சஸ் ஆர் கால்ட் ஜெரண்ட்ஸ். இதுக்கு எக்ஸாம்பிள் வேறு வந்து ப்ளீச்சிங் பவுடர், ட்ரிங்கிங் வாட்டர், வாஷிங் மெஷின், இந்த மாதிரி. த நெக்ஸ்ட் டைப் இஸ் நவுன் ப்ளஸ் ஜெரண்ட். இப்போ இதுக்கு முன்னாடி ஜெரண்ட் ப்ளஸ் நவுன் பார்த்தோம், இப்போ நவுன் ப்ளஸ் ஜெரண்ட். இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து கார் பார்க்கிங். கார் இஸ் த நவுன் அண்ட் பார்க்கிங் இஸ் த ஜெரண்ட். இங்கே பார்க்கிங் அப்படிங்கிற வேர்ட் வந்து இட் டசன்ட் ஆக்ட் ஆஸ் அ வேர்ப், பட் ஹியர் இட் ஆக்ட்ஸ் அஸ் அ நவுன். ஸோ வி கிவ் இட் த நேம் ஜெரண்ட். இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து ஹவுஸ் கீப்பிங். ஹவுஸுங்கிறது நவுன், கீப்பிங் அப்படிங்கிறது இங்கே இட் இஸ் நாட் அட் ஆல் அ வேர்ப், இட்ஸ் அ நவுன் ஹியர், ஸோ இட்ஸ் அ ஜெரண்ட். ஓகே, த நெக்ஸ்ட் டைப் இஸ் அட்ஜெக்டிவ் ப்ளஸ் ப்ரொபொசிஷன் ப்ளஸ் நவுன். அட்ஜெக்டிவ் அப்படின்னா என்னென்னா இட்ஸ் அ வேர்ட் தட் டிஸ்கிரைப்ஸ் ஆர் டெல்ஸ் த நேச்சர் ஆர் குவாலிட்டி ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ். ஸோ இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், குட் ஃபார் நத்திங். குட் அப்படிங்கிறது அட்ஜெக்டிவ் பிகாஸ் இட் டெல்ஸ் த நேச்சர் ஆஃப் அ நவுன். அண்ட் இங்கே ப்ரொபொசிஷன் வந்து ஃபார், நத்திங் இஸ் த நவுன். ஸோ தி எக்ஸாம்பிள் ஃபார் அட்ஜெக்டிவ் ப்ளஸ் ப்ரொபொசிஷன் ப்ளஸ் நவுன் இஸ் குட் ஃபார் நத்திங். நெக்ஸ்ட் அண்ட் த லாஸ்ட் டைப் இஸ் நவுன் ப்ளஸ் ப்ரொபொசிஷன் ப்ளஸ் நவுன். இங்கே சன் இன் லா இஸ் தி எக்ஸாம்பிள். யூ கேன் சே வாட் எவர், லைக் சன் இன் லா, டாட்டர் இன் லா, மதர் இன் லா, ஃபாதர் இன் லா, எல்லாமே வந்து நவுன் ப்ளஸ் ப்ரெபொசிஷன் ப்ளஸ் நவுனோட எக்ஸாம்பிள். பிகாஸ் சன் இஸ் அ நவுன், லா இஸ் அகேன் அ நவுன், அண்ட் இன் இஸ் ப்ரெபொசிஷன்.